morning children, you are going to see the next part of the lesson. The first one is the earthquake. Earthquake. Yes, how the earthquake is caused? Earthquake generally caused by the sudden vibration on the earth crust. It is a sudden vibration on the earth crust and spread outward as waves. This is what an earthquake na enama idu vandu sudden ah or vibration edhila earth crust mele. We already told you what is earth crust. The earth is like that, and this is a crust, and this area is a mantle, and this is a core. So where with this earthquake will happen? Earthquake engend happen aguma on the earth crust, and the earth crust mele da sudden vibration. So the crust la enna ho didin ore shaking madri a irukum. That is by the sudden vibration on the earth crust and spread outward, adu appro enna agu waves alaigal madri apdi waves madri spread agu earth crust la. That is what is known as the earthquake is nothing but caused by the sudden vibration. Didin or vibration earth crust mele nadakkum on the and it spread adu eppadi adu vandu varadnala or vibration nala or waves mari alaigal madri appadiye mele earth crust mele parum. That is what is known as a earthquake. Next we are going to see about the epicenter and focus. The point of origin of an earthquake is called focus or hypocenter. So in the point enga and the earthquake vandu uruvagudo, so where it starts interior earth la irundhu inge irundhu idu dhaan the starting point ulla earth interior kulla indha earth la irundhu dhaan start aagudhu. Indha edam means it's where actually in the ground. So where it starts endha edathila start aagurdho origin enga uruvagudho. So the point of origin where it starts the origin of an that earthquake is called endha edathila indha earthquake uruvagudho adukku per da enna solvanga ma focus. What is it is called? It is called focus illana innor name enna solvanga hypocenter appdin solittu solvanga. Okay, so the area where the origin of enga uruvagudho and the earthquake adukku per da focus appdin solvanga. Then next is epicenter. The epicenter is a point on the earth surface that lies directly above the focus. Epicenter na enna na inda enga origin focus enga irko adukku mele straight a earthoda surface mele earthoda mel pagudila uruvagiradhu da epicenter. That is what a epicenter. Enga focus keela irko andha keela enga irukra edathila irundhu nera adoda mer pagudhi enga bhoomikku indha surface ku mele adu paadikkudho andha edam peru da enama epicenter. The epicenter is a point
on the earth surface. This is what a interior of a earth. இது தான் எர்த்தோட சர்ஃபேஸ். எர்த் சர்ஃபேஸ்ல தான் நம்ம எல்லாரும் இந்த வீடு, சாயில், லேண்ட், எவ்ரிதிங் இஸ் ஆல் தேர். ஸோ அந்த எர்த் சர்ஃபேஸ்ல கீழே இருந்து ஃபோக்கஸ்க்கு நேராக எங்கே எர்த் சர்ஃபேஸ்ல அது பாதிக்கிறோம், தட் ஏரியா இஸ் கால்ட் அ எபி சென்டர். ஸோ யூ நோ அபவுட் தி வாட் இஸ் ஃபோக்கஸ் and what is epicenter. Focus is a point where it's originate and directly eye to the surface is called a epicenter. Then we'll see about the next one is the this earthquake, what will happen? It generates enna uruvaakuma, it generates seismic waves. ஒரு வகையான செசிமிக் வேவ்ஸ் அது கிரியேட் பண்ணும். அந்த வேவ்க்கு பேர், இப்போ எர்த்குவேக் வந்துச்சுன்னா, இப்போ நீங்கள் தண்ணியில் வந்து ஒரு கல் இருக்கும், ஒரு தண்ணியில் கல் போட்டிங்கன்னா பார்த்தீங்கன்னா சுற்றி சுற்றி ஒரு ரிங் மாதிரி வரும், வேவ்ஸ் மாதிரி, அலைகள் மாதிரி. அதே மாதிரி தான் எர்த்குவேக் வந்தாலும் பூமி மேலே ஒரு அதிர்வு வந்து அப்படி ஒரு வேவ்ஸ் மாதிரி வரும். அந்த மாதிரி வேவ் பேர் தான் எனது ஸ்பெசிமிக் வேவ்ஸ். இந்த ஸ்பெசிமிக் வேவோட நேச்சர், அதோட ஃபோர்ஸ் அண்ட் ஸ்பீடு அதெல்லாம் எதை டிபெண்ட் பண்ணி இருக்கோன்னா, இட்ஸ் டிபெண்ட்ஸ் ஆன் தி நேச்சர் ஆஃப் மீடியம் விச் இட் பாசஸ் த்ரூ. வாட்ஸ் த நேச்சர் ஆஃப் மீடியம்? ஸோ இந்த செஸ்மிக் வேவோட ஒரு ஸ்பீடு, அதோட ஃபோர்ஸ் அதெல்லாம் எப்படி இருக்கணும், அது எந்த ஸ்டேஜ் ஆஃப் வேல அது பாஸ் பண்ணுதோ அதை பொறுத்து தான் அதோட தன்மை இருக்கும். இந்த மாதிரி உள்ள அந்த ஸ்பெசிஃபிக் வேவ் வந்து மூணு டைப்பாக இருக்குது. வாட் ஆர் த த்ரீ டைப்ஸ் ஆஃப் ஸ்பெசிஃபிக் வேவ்? தட் இஸ் ஃபர்ஸ்ட் ஒன் இஸ் தி பெர்மனன்ட் ஆர் ப்ரைமரி. Primary or P wave. Next is secondary or S wave. And third one is the surface or L wave. So now we are going to see about the three types of waves. First one is the primary or பி வேவ். அது எப்படி இருக்கும்னு பார்த்தீங்கன்னா, இந்த ப்ரைமரி ஆர் பி வேவ் இஸ் த ஃபாஸ்டஸ்ட், எல்லாத்த விட ஃபாஸ்ட்டாக வெளியில் எர்த்குவேக் வரும்போது வெளியில் வர ஒரு ஃபாஸ்டஸ்ட் வேவ். அண்ட் இட் ஃபர்ஸ்ட் ரீச்சஸ் தி எபிசென்டர். ஸோ எங்கேருந்துமா இந்த வேவ் வந்து வருது? ஃபஸ்ட்டு ஃபோக்கஸ்லேருந்து மேலே செபிசென்டருக்கு வருது. ஸோ அந்த வேவு மூணு வகையாக இந்த இடத்துல பிரிச்சுருக்காங்க. ஸோ ஒன்று மேலே இந்த சர்ஃபேஸில் வந்தால் அது பேர் சர்ஃபேஸ், அடுத்தது சாலிட் பார்ட்டிகல்ஸில் உள்ளதுக்கு பேர் செகண்ட்ரி, அதுக்கப்புறம் கீழே மூணுத்தையும் லிக்விடு, சாலிடு, கேஸ் எல்லாம் தாண்டி வர அந்த வேவ்ஸ்க்கு பேர் ப்ரைமரி வேவ்ஸ். ஸோ அதனால் இந்த இதுதான் ஃபர்ஸ்ட்டு, எல்லா எர்த்குவேக் வந்தானே ஃபர்ஸ்ட்டு வர வேவ் என்னதுமா ஃபாஸ்டஸ்ட் வேவ் இஸ் தி திஸ் ஒன், தட் இஸ் ப்ரைமரி வேவ். அண்ட் இட் ஆல்சோ ஃபர்ஸ்ட், இதுதான் முதல்ல அந்த எபிசென்டரை போய் ரீச் ஆகிற முதல் வேவ். அது எதை பாஸ் பண்ணி வரும்? தீஸ் வேவ்ஸ் ட்ராவல் சாலிட் லிக்விட் அண்ட் gases, இது எல்லாத்தையும் இது பாஸ் பண்ணி either through pull or push. இது எதனால் வருது? உள்ளேருந்து ஒரு புஷ் பண்ணுறதுனாலையோ இல்லை ஒரு புல் பண்ணுறதுனாலையோ வெளியே இந்த வேவ்ஸ் வந்து வரும். தட் இஸ் ட்ராவல்ஸ் த்ரூ சாலிட் லிக்விட் அண்ட் கேஸ், மூணுத்துலேயும் அதை ட்ராவல் பண்ணி புஷ் ஆக்ஷனாலேயோ புல் ஆக்ஷனாலேயோ இட் கம்ஸ் இட். இது இப்படி ட்ராவல் பண்ணுற வர வேகம், அதோட வேகம் எவ்வளோ அளவு இருக்குன்னா, அதோட அளவு தட் இஸ் வெலாசிட்டி. இதோட வெலாசிட்டி இஸ் நத்திங் பட் வேகம். அது எவ்வளோ ஸ்பீடாக எவ்வளோ வேகமாக வரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தட் இஸ் 5.3 கிலோமீட்டர் பெர் செகண்ட்ஸ்.
to 10.6 kilometer per seconds. So இந்த மாதிரி இவ்வளோ வேகமாக இந்த லிக்விடு சாலிடு கேஸஸ் எல்லாம் அது ட்ராவல் பண்ணி இந்த எபிசென்டருக்கு வந்து சேர்ற ஃபர்ஸ்ட் வந்து என்னது ப்ரைமரி வேவ்ஸ். தென் நெக்ஸ்ட் இஸ் அபவுட் தி செகண்டரி வேவ்ஸ். செகண்டரி வேவ்ஸ் இஸ் ஆல்சோ கால் எஸ் வேவ்ஸ் சொல்லுவாங்க. இது என்ன பண்ணும், இட் ட்ராவல்ஸ் ஒன்லி சாலிட் பார்ட் மட்டும்தான், சாலிட் பார்ட்டில் மட்டும்தான் என்ன பண்ணும் இது ட்ராவல் பண்ணும், மற்ற பார்ட்ஸ்லலாம் இது ட்ராவல் பண்ண செய்யாது. ஸோ இட் ட்ராவல்ஸ் ஒன்லி ஆன் சாலிட் பார்ட்ஸ் அண்ட் தீஸ் ட்ரான்ஸ்ஃபர் வேவ்ஸ் வாட் வில் ஹேப்பன், ஷேக் த கிரவுண்ட். இது வரும்போது என்ன பண்ணும், கிரவுண்ட் அப்படியே ஒரு நேரா செங்குத்தா அப்படியே என்ன பண்ணும், ஷேக் பண்ணும். கிரவுண்ட் ஷேக் த கிரவுண்ட் பர்பெண்டிகுலர். ஸோ அது என்ன பண்ணுமா, கிரவுண்டை வரும்போது ஷேக் பண்ணும்போது என்னப்பா பர்பெண்டிகுலர் அப்படியே செங்குத்தா நேராக அப்படியே என்ன பண்ணுமா, லேண்ட் அப்படியே சர்ஃபேஸை ஷேக் பண்ணும். ஸோ இது வந்து எவ்வளோ டிஸ்டன்ஸ்க்கு ட்ராவல் பண்ணோம்னா இதோட வெலாசிட்டி இஸ் அபவுட் 1 kilometer to 8 kilometer per seconds. Okay children, this is about the secondary waves. Secondary waves passes or travels only on the solid particles, and this transfer wave shake the ground perpendicular, and this velocity is 1 kilometer to 8 kilometer. Then third one is the surface wave or S wave. So these wave more or less like a primary wave. In the wave vandu primary wave mari da p wave mari da irukum, but what will happens, but they travel primarily on the ground surface. இதெல்லாம் எப்படி இப்போ கீழேருந்து இந்த வரும் இந்த ப்ரைமரி, அண்ட் நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா இந்த சாலிட் பார்ட்டில், ஆனால் இந்த சர்ஃபேஸ் வேவ் என்ன பண்ணும், மேலே இந்த சர்ஃபேஸ் மேலே தான் அந்த வேவ் வந்து அஃபெக்ட் பண்ணும். பட் தே ட்ராவல் ஆன் தி கிரவுண்ட் சர்ஃபேஸ், அண்ட் இது வந்து ரொம்ப ஸ்லோவர் வேவ் it is a very slower wave and most destructive wave. In the meaning for destructive na enama romba perariva therudhu inda earthquake naliye romba perarivukku kudukra wave nu sonnave inda last one surface or l wave da idu da enna pannum romba destruction vandu destruct ariva vandu kudukum. ஓகே, அண்ட் இதோட வெலாசிட்டி பார்த்தீங்கன்னா ஃப்ரம் 1 kilometer டு 5 kilometer பர் செகண்ட்ஸ். திஸ் இஸ் அபவுட் தி earthquake children. Earthquake means what? It's sudden vibration on the earth surface. Earth surface மேலே சடன்னாக கிரஸ்ட் மேலே வர ஒரு சடன் அதிர்வு, தட் இஸ் அ வைப்ரேஷன். ஸோ இந்த எபிசென்ட் இதில் வந்து ரெண்டு பாயிண்ட் இம்பார்ட்டன்ட், ஃபோக்கஸ் அண்ட் தி எபிசென்டர். ஃபோக்கஸ்னா பூமிக்கடியில் எந்த இடத்துல சர்ஃபேஸில் அது ஆரம்பிக்குதோ அதுக்கு பேர் தான் ஃபோக்கஸ் இல்லை ஹைப்பர் சென்டர். அதுக்கு நேராக நிலத்துக்கு மேலே பூமிக்கு மேலே எங்கே அது அட்டாக் பண்ணுதோ தட் டென் பிளேசஸ் அ கால்ட் அ எபிசென்டர். தென் நெக்ஸ்ட் இஸ் திஸ் வேவ் இஸ் த எர்த்குவேக்கோட பாதிப்பு எப்படி இருக்குன்னா அது எந்த இடத்துல பாஸ் பண்ணி வருதோ அந்த ஸ்டேஜஸ் பற்றி தான் இருக்கும். அந்த மாதிரி 3 waves இருக்குது, primary p wave, secondary s wave and surface wave. Then we'll move on to the tsunami. So tsunami is a Japanese word. Tsunami is a Japanese term.
அது ஒரு ஜாப்பனீஸ் வேர்டு. அதோட மீனிங் என்னன்னா ஹார்பர் வேவ். என்னமாது இட்ஸ் அ சுனாமி வேர்ட். அப்படின்னா என்னன்னு ஹார்பர் வேவ். ஓகே, தென் இட் இஸ் அடாப்டட் டு டிஸ்கிரைப் டைப் அ லார்ஜ் செசிமிக்கலி வேவ் நியர் த சீஷோர். எங்கம்மா? நியர் த சீஷோர். காஸ்ட் பை எர்த்குவேக் அண்டர் வாட்டர் எக்ஸ்ப்ளோஷன். அண்டர் வாட்டர் எக்ஸ்ப்ளோஷன் அண்டர் வாட்டர் எக்ஸ்ப்ளோஷன் அண்ட் லேண்ட் ஸ்லைட். இட் இஸ் அடாப்டட் டு டிஸ்கிரைப் அ லார்ஜ் ஸ்பெசிமிக்கலி வேவ். எங்கம்மா இது நடக்கும்? திஸ் இஸ் நியர் த சீஷோர். எங்கே நடக்கும் இந்த? திஸ் வில் ஹேப்பன் நியர் த கடற்கரை ஓரமாக. காஸ்ட் பை, சுனாமி இஸ் காஸ்ட் பை. எதனால் வந்து இந்த சுனாமி வருது அப்படின்னா இட் இஸ் பிகாஸ் ஆஃப் அ எர்த்குவேக் அண்டர் வாட்டர் எக்ஸ்ப்ளோஷன் அண்ட் த லேண்ட்ஸ்லைட். இது எல்லாமே கடலுக்கு அடியில் திடீர்னு பூகம்பம் ஏற்பட்டாலோ இல்லை எக்ஸ்ப்ளோஷன். கடல் கடியிலையும் நமக்கு என்னமா இருக்குது? எரிமலை வேல்கனோ இருக்குது. ஸோ அந்த வேல்கனோ வந்து வெடித்தாலோ இல்லை உள்ளுக்குள்ளே கடல் கடியில் திடீர் நிலச்சரிவு ஏற்பட்டாலோ அப்போதான் என்னாகும்? தட் லீட்ஸ் டு சுனாமி. ஸோ வாட் இஸ் த நெக்ஸ்ட் பாயிண்ட்? ஹவு த சுனாமி இஸ் காஸ்ட்? இட் இஸ் காஸ்ட் பை தி எர்த்குவேக் அண்டர் வாட்டர் எக்ஸ்ப்ளோஷன் அண்ட் லேண்ட்ஸ்லைட். இட் இஸ் எவ்ரி திங் அண்டர் த சீ ஃப்ளோர். திஸ் இஸ் த next point. And if the tsunami comes, it travels to the speed. evlo speed ku adu travel pannanuna oru man nerathila 500 km enama 1 hour la adu evlo travel pannuma kadal la alaigal evlo fast ah varuma. They travel to their speed of 500 கிலோமீட்டர். 1 hour 500 கிலோமீட்டர் அது வந்து க்ராஸ் பண்ணி வந்துடும். நம்மலாம் ஆக்சுவலி இப்போ பஸ்லையோ ட்ராவல் பண்ணால் கார்லையோ இட் ஒன்லி 50 kilometers வேன் வி கேன் ட்ராவல் பை 1 hour. பட் இது 1 hour 500 kilometers கடலில் அவ்வளோ ஸ்பீடாக வரும். அதோட லென்த்து பார்த்தீங்கன்னா அதோட நீளம் எவ்வளோ இருக்குமானா எக்ஸீட் 600 kilometers. அதோட லென்த்து வந்து பார்த்தீங்கன்னா எவ்வளோ இருக்குமா 600 kilometers வந்து இதோட நீளம் எக்ஸ் லென்த் இருக்குமா. தென் நாட் ஒன்லி தட் அண்ட் தே ரீச்சஸ். இது வந்து லென்த்தில் சொல்கிறோம், அதே வந்து ஸ்பீடு எவ்வளோ வரும்னு சொன்னோம். ஆனால் அதோட அளவு உயரம் எவ்வளோ இருக்கும்னு பார்த்தீங்கன்னா இட் ரீச்சஸ் டு மோர் தேன் 15 meters. 15 மீட்டர்ஸ்க்கு அது வந்து உயரமாக வந்து போகுமா 15 meters அப்புறம் அண்ட் கேப்பபிள் ஆஃப் டிஸ்ட்ரக்ஷன் காசிங் டிஸ்ட்ரக்ஷன் ஆன் தி அலாங் தி கோஸ்டல் ஏரியாஸ் கோஸ்டல் ஏரியாஸ் என்ன பண்ணுமாமா இதோட ஹைட் வந்து 15 meters அளவுக்கு உயரமாக அதோட அலைகள் போகுமா. அந்த அலைகள் அவ்வளோ பெருசாக இருக்கிறதுனால கடற்கரை ஓரத்தில் அது என்ன பண்ணும்? மனுஷங்களோட லைஃப், உயிர், ப்ராப்பர்ட்டி எல்லாத்துக்குமே ஒரு அழிவை கொடுக்கும். இட் காசிங் டிஸ்ட்ரக்ஷன் அலாங் த கோஸ்டல் ஏரியா. மெயினாக கடலோர பகுதியில் இருக்கிறவங்களுக்கு தான் இது ரொம்ப பாதிப்பை ஏற்படுத்தும். எந்தது? இதோட ஹைட்டு 15 meters. ஓகே, சுனாமினா என்னதுமா ஹார்பர் வேவ். அது எப்படி வருது? கடலுக்குள்ளே எர்த்குவேக்கோ எக்ஸ்ப்ளோஷனோ லேண்ட்ஸ்லைடோ ஏற்பட்டால் இட் கம்ஸ். அதோட ட்ராவல் பண்ணுற ஸ்பீடு 500 kilometers ஒரு மணி நேரத்துக்கு இட்ஸ்
ட்ராவல். அதோட லென்த் இவ்வளோ பார்த்தீங்கன்னா நீளம் இது 600 கிலோமீட்டர் அளவுக்கு அதோட லென்த் வந்து பெருசாக இருக்குமா. அண்ட் இட் ரீச்சஸ் டு ஹைட் ஆஃப் 15 மீட்டர் அண்ட் இட்ஸ் கேப்பபிள் ஆஃப் டிஸ்ட்ரக்ஷன் டு தி கோஸ்டல் ஏரியாஸ். அண்ட் நாட் ஒன்லி தட் வில் சி இந்த மாதிரி ஒரு முக்கியமான ஒரு சுனாமி நம்ம இந்தியாவை மட்டும் இல்லை மெனி கண்ட்ரீஸை வந்து அப்படியே அழிச்சிடுச்சு கடலோர பகுதிகளை. அந்த மாதிரி என்ன சுனாமி வந்ததுன்னு பார்க்கலாம். ஆன் டிசம்பர் 9th, 26th, 2004 இந்த மாதிரி ஒரு பெரிய சுனாமி டிசம்பர் மாதம் 26th 2004 எங்கே வந்துச்சுமா, இந்தியன் ஓஷனில் வந்துச்சு. இந்த மாதிரி உருவான இந்த இது வந்து 11 கண்ட்ரீஸோட கோஸ்டல் ஏரியாஸை ரொம்ப நாசமாச்சு. நம்மளோட இந்தியாவும் அதில் ஒரு கண்ட்ரி அஃபெக்ட் ஆனது. இந்தியாவில் மோஸ்ட்லி ஆந்திரப்பிரதேஷ் ஏபினா ஆந்திரப்பிரதேஷ் தமிழ்நாடு தென் ஒடிஷா இதெல்லாம் என்னதுமா கடலோர பகுதிகள். ஒடிஷா அண்ட் யூனியன் டெரிட்டரி அந்தமான் அண்ட் நிக்கோபார் ஐலாண்ட்ஸ் இதெல்லாம் ரொம்ப அஃபெக்டட் ஆன ஏரியா. இந்த மாதிரி டிசம்பர் 26th 2004 வந்தது இந்தியன் ஓஷனில் உருவாகுச்சு இந்த சுனாமி. அது வந்து இந்தோனேஷியாவில் சுமத்ராங்கிற ஒரு ஐலாண்ட்லேருந்து உருவாகி இந்தியன் ஓஷனில் இருக்கிற அந்த சுமத்ரா ஐலாண்டில் உருவாகி நிறைய கண்ட்ரிஸ் 11 கண்ட்ரிஸ் மேலே கோஸ்டல் ஏரியாவை அஃபெக்ட் பண்ணுச்சு. அப்படி பண்ணதில் ஏபி தமிழ்நாடு ஒடிஷா யூனியன் பிரதேசம் இதெல்லாம் வந்து நமக்கு மோஸ்ட்டாக அஃபெக்டட் ஏரியாஸ். இது எதனால் ஏற்பட்டுச்சுமா, this is because of the as a result of Indo-Australian plate subducting below the Euro-Asian plate. What's the meaning for this, children? இந்த சுனாமி எதனால் ஏற்பட்டுச்சுன்னா நம்மளோட பூமிக்கு மேலே நிறைய பிளேட்ஸ் இருக்குது, மோர் தென் 20 பிளேட்ஸ். ஒரு ஒரு பிளேட்டோட அகலம் கிலோமீட்டர் எவ்வளோ இருக்கும்னா 100 கிலோமீட்டர்ஸ் திக்னஸ் இருக்கும். அந்த மாதிரி யூரோஷியன் பிளேட்டா ஆஸ்திரேலியன் பிளேட்டுன்னு தனித்தனியாக இது மாதிரி நிறைய பிளேட்ஸ் இருக்குது. ஸோ அந்த மாதிரி இந்தோ ஏரியேஷியன் பிளேட் வந்து இந்த யூரோப்பியன் பிளேட்டுக்கு கீழே போயிட்டதுனால ஏற்பட்டது தான் இந்த சுனாமி. வாட் இஸ் தட் சப்டக்டிங் பிலோ, தட் இஸ் கோ அண்டர் பிலோ தட். இந்தியோ ஆஸ்திரேலியன் பிளேட் வந்து இந்த யூரோஷியன் பிளேட்டுக்கு கீழே போயிடுச்சு. ஸோ அப்படினால உருவாகினது தான் இந்த டிசம்பர் 26th உருவான 2004 உருவான ஒரு சுனாமி. ஓகே சில்ட்ரன், ஸோ இந்த சுனாமி வாட் இட் வில் ஷூட்ஸ் இது இதோட ரிக்டர் அளவு. ஒரு இது சுனாமி எந்த அளவில் வந்துங்கன்னு சொல்கிறதுக்கு பேர் ரிக்டர். வாட் இஸ் தட் ரிக்டர், இதை ரிச்சின் படிக்கக்கூடாது ரிக்டர், ரிக்டர் ஸ்கேல். அதை எவ்வளோ அளவில் எப்படி இல்லை அளப்பாங்க எவ்வளோ வந்துச்சு அப்படிங்கிறத ரிக்டர் ஸ்கேலில் தான் அளப்பாங்க. அந்த ஸ்கே அது அந்த மாதிரி அளம்புப்போ இது எவ்வளோ இருந்தது, 9 ரிக்டர். சாதாரணமாக ஒரு 5 அப்படிலாம் வந்தால் அது வந்து சாதாரணமாக ஒரு இருக்கிறது தான். 6 மேலே தாண்டினாவே சிவியர் சொல்லுவாங்க. பட் இஃப் இட் இஸ் 9 மீன்ஸ் ரிக்டர் அளவுனா அதிகமான பாதிப்பை வந்து இந்த சுனாமி வந்து மக்களுக்கு கொடுக்கும். ஸோ அப்படி ஏற்பட்டது தான் இந்த டிசம்பரில் உள்ளது 9 ரிக்டர் அளவுனால இட் அஃபெக்டட் மெனி ஏரியாஸ். அப்படி பண்ணதுனால என்ன பண்ணுச்சு, இட் காஸ்ட் சி ஃப்ளோர் டு அப்லிஃப்ட். கடல் கீழே இருக்கிற சீ ஃப்ளோர்னா என்ன, நம்ம ஃப்ளோர்னால் தர, அது கடல் கீழே இருக்கிற அந்த தர அப்படியே என்னாச்சு அப்லிஃப்ட் ஆகி மேலே வாய்ந்து அந்த சீ வாட்டர் அப்படியே மேலே அபவ் வந்துச்சு. ஓகே, டிஸ்பிளேசிங் கீழே இருக்கிற தண்ணி அப்படியே மேலே வந்து கடல் மேலே வந்து அப்படியே வெளியில் வந்துச்சு. அதுதான் சீ வாட்டர் அபவ், கீழே இருக்கிற அந்த ஃப்ளோரில் இருக்கிறது அப்லிஃப்ட் ஆகி மேலே வந்துருச்சு. இந்த மாதிரி தான் இந்த சுனாமி வந்துச்சு. தென் நெக்ஸ்ட் இஸ் அபவுட் தி வால்கனோ. வி ஆர் கோயிங் டு சி அபவுட் த வால்கனோ.
Valcano na enna nama? Valcano is a opening or vent on the surface of the earth crust through which hot solid liquid and gases, that is magma that comes out, these gases comes out, erupt to the out to the surface. I'll explain you children what it is. Surface from the earth interior. What is the meaning of this volcano? Volcano enna volcano ngiradhu oru opening indha maari idama volcano. This is a volcano, this is an opening. Okay, this is an opening or a vent. Adhukku indha opening perukku innor per enna solvaangama vent. Okay, so the opening or a vent on the surface of the earth oda and the merpagudila surface of the earth la oru opening o oru vent o open uruvaagi adu moolama adu ulle irundhu hot a solid a liquid a gas a enna vagum nariya veliya varum erupt aayi veliyila varum from the ulle earth interior la irundhu veliyila hot gas solid liquid idella vandu oru opening moolama veliyila varudhu adukku peru da enadhu volcano. Okay, yes, then we are going to see about the components of the volcano. Components of the volcano. First one is the, what is the first one in this? That is a magma chamber. Magma chamber. Next one is the vent. Third one is the volcano cone. And fourth one is the crater. Now we are going to, these are the components in the parts of the volcano. What are the components of the volcano? That's we are going to see one by one. One is the magma chamber, vent, volcano cone and crater. Magma chamber na enama, that is the pool, large pool na or swimming pool paathirukkeengala thanni, large pool and madri, large pool of liquid rock found beneath the earth's surface. So idu vandu ஒரு லிக்விடா அப்படியே பாறை வந்து உருகின நிலையில எர்த்துக்கு கீழே இருக்கிறது. இந்த பிளேஸ் இப்படி இருக்குமா? அது ஆரஞ்சு கலர்ல இருக்கும். இது உருகின ஒரு பாறைகள் வந்து உருகி போய் இந்த இடத்துல எர்த்துக்கு கீழே இருக்குமா? அதுக்கு பேர் தான் என்னமா? மேக்மா சாம்பர். இது ஒன் ஆஃப் த காம்பனன்ட் ஆஃப் தி வால்கனோ. நெக்ஸ்ட் வென் யூ டேக் இட் வெண்ட். வெண்ட்னா என்னன்னா, இட்ஸ் அ ஓப்பனிங் தட் இஸ் serving for outlet of for air, fume, gases and magma. So I'll tell you what is children opening in the vent ingiradhu enaduna oru opening idudama கீழேருந்து இந்த சாம்பர்லேருந்து வர ஒரு ஓப்பனிங் அதுதான் என்னது வெண்ட்.
இது மூலமா இது என்ன பண்ணும் அவுட்லெட் வெளியில கொண்டு வருமா என்னத்தெல்லாம் கொண்டு வருமா தட் இஸ் ஃபார் ஏர் வெளியே இது வரையா காத்து வருமா அண்ட் கேஸஸ் கேஸ் ரிலீஸ் ஆகும் மேக்மா மேக்மானோ உருகின நிலையில் உள்ள அந்த பாறைகள் வெளியில் லாவாவாக வருது ஸோ அந்த மேக்மா வருமா அண்ட் ஃப்யூம்ஸ் ஃப்யூம் இஸ் அ தீப்பொறிகள் தீப்பொறி வந்து அப்படியே மேலே வரும் ஸோ இதெல்லாம் எது மூலமாக இந்த சேம்பர்லேருந்து இந்த உருகின பாறையிலேருந்து இதெல்லாம் என்ன ஆகும் இந்த வெண்ட் மூலமாக ஏரு ஃப்யூமு இந்த மேக்மா உருகின இந்த மேக்மா எல்லாம் இந்த வெண்ட் மூலமாக வெளியில் வரும் That is about the second component of the vent. And if you take the third component, that is the volcano cone. What is the volcano cone? It is nothing but the landform. Landform built by magma. Magma eject from the vent. In a shape of cone. I'll explain you what is this children. The landform built by magma. So, in the magma alla appadiye velila varum. The vent moolama velila vandu appadiye oru form cone shape la vandu form aidum. Urugi adukapram it will become a solidified. Adukku solid aayi andha romba kolakolan vara andha idu vandu velila vandu what it will happens appadi solid para maadhiri thirupi aagi adu endha shape la aaguma it is like a shape of cone shape la form aagidum adu da andha edanal indha landform form aagudhu indha magma ulla irukka andha urugina para velila vandu appadi adu aari adu vandu appadi oru cone shape la vandrum that is what is known as the volcano cone then when you next take about the crater idu da andha volcano cone shape next is the crater what is this crater crater is nothing but it's a bowl shape depression found on top of the volcano through which magma flows out through which magma flows out இது என்னன்னா இந்த இடத்துல bowl shape மாதிரி ஒரு opening இருக்குமா அந்த மூலமா தான் இந்த வெளியில இந்த vent ல இருந்து வெளியில வரும்போது இப்படி இது விரிஞ்சு how it will be it look like a bowl shape so இந்த bowl shape ல இருந்து இந்த magma flows out வெளியில வர அந்த இடத்துக்கு பேர் தான் crater so these are the components of the volcano what are the components of the volcano first we see about the magma chamber then we saw about a vent volcano cone and then next is a crater so next we'll go for the types of volcano what are the types of volcano என்னென்ன வந்து volcanoல என்னென்ன types இருக்குதுங்கறத நாம பார்க்க போறோம் so next is types of volcano first one is the active volcano and next one is the dormant volcano and third one is the extinct or a dead volcano so we are going to see about these type of volcano first one is the active volcano na enna na this active volcano is a those volcano is constantly eject volcanic lava then next the fragmented materials
and gases. So active volcano na enna na adu eppovume volcano lava va vande veliyettite irukum ulla irukra andha thee kulamba vande velila kondu vandute irukum adu kuda fragmented thundu thundana chinna chinna materials um adu தன் எரப்ட் ஆகும்போது வெடிக்கும்போது வெளியில் கொண்டு வரும், அதோட கேஸஸும் வரும். இந்த மாதிரி ஆக்டிவ்னா எப்போ வேணாலும் அது வெடிக்கும். ஸோ ஆக்டிவ் அதுதான் ஆக்டிவ் வெல்கனோ. ஸோ இந்த ஆக்டிவ் வெல்கனோ எப்படி பண்ணும், கான்ஸ்டன்ட்லி எஜெக்ட், தொடர்ந்து லாவாவை ஃப்ராக்மெண்டட் மெட்டீரியல்ஸை கேஸஸில் வெளியே ஏற்றிக்கிட்டே இருக்கும், எப்பவும் ஆக்டிவாக இருக்கும், எப்பவும் வெடிச்சிட்டே இருக்கும். ஸோ அந்த மாதிரி இருக்கிறது தான் என்னமா ஆக்டிவ் வெல்கனோ. இதுக்கு எக்ஸாம்பிள் பார்த்தீங்கன்னா மவுண்ட் ஹெலின்ஸ். இது எங்கே இருக்குன்னா யுனைடட் ஸ்டேட்ஸ். இதுதான் இதோட எக்ஸாம்பிள். இந்த மாதிரி ஹெலின்ஸ் யுனைடட் ஸ்டேட்ஸ், இது வந்து எப்பவுமே ஆக்டிவாக இருக்கக்கூடிய ஒரு வெல்கனோ. அண்ட் நெக்ஸ்ட் இஃப் யூ ஸ்டேட் டார்மெண்ட், டார்மெண்ட் வெல்கனோ. டார்மெண்ட் வெல்கனோனா ஒரு வெல்கனோட வந்து இட் இஸ் டிட் நாட் show any sign of volcanic activity for a long period of time. Period of time. ரொம்ப வருஷத்துக்கோ இல்லை ரொம்ப நாளுக்கோ இது என்ன பண்ணும், வெடிக்க போகிறோம் அப்படிங்கிற ஒரு சைனே வந்து அது இருக்காது. அதோட எந்த வெல்கானினாலும் வெடிக்கக்கூடியது, அது அதோட எப்போவுமே எப்பவும் வெடிக்காமல் சைனே கிடையாது. வெடிக்கணுக்கூடிய ஒரு சைனே ரொம்ப வருஷத்துக்கு அது எரப்ட் ஆக போகிறதுங்கிற சைனே இல்லைன்னா அந்த மாதிரி இருக்க பெயர்த்துக்குன்னா என்னது டார்மெண்ட் வெல்கனோ. ஆனால் சம்டைம்ஸ் இதை என்னாகும், உள்ளுக்குள்ளே சடன் எக்ஸ்ப்ளோஷன் இன்சைடில் வந்து நடக்கும். அந்த மாதிரி நடந்தா இட் காஸ் டு லைஃப் அண்ட் டிஸ்ட்ரக்ஷன் டு லைஃப் அண்ட் ப்ராப்பர்ட்டி. திடீர்னு என்றைக்காவது ஒரு நாள் வெடிக்கும், ஆனால் மோஸ்ட்லி அது வந்து வெடிக்கவே செய்யாது, அமைதியாக தான் பல வருஷத்துக்கு இருக்கும். அப்படி இருக்கிறதுக்கு பேர் தான் என்னது டோர்மெண்ட். ஆனால் அது திடீர்னு வெடித்தா அதிக அளவில் வந்து மக்களுக்கும் பொருளுக்கும் பாதிப்பை ஏற்படுத்தும். இந்த மாதிரி ஒரு எக்ஸாம்பிள் பார்த்தீங்கன்னா மவுண்ட் ஃபியூஜி. இது எங்கே இருக்குமா ஜப்பான். அப்படி ஜப்பானில் இருக்க இந்த மவுண்ட் ஃபியூஜி வந்து எக்ஸாம்பிள் ஃபார் த டார்மெண்ட் வெல்கனோ. திஸ் டிட் நாட் ஷோ எனி சைன் ஆஃப் வெல்கானிக் ஆக்டிவிட்டி. வெல்கனோனா எரப்டார அந்த சைனே இருக்காது ஃபார் அ லாங் பீரியட் ஆஃப் டைம். பட் சம்டைம்ஸ் இட் மே எரப்ட், சடன் எக்ஸ்ப்ளோஷன் ஆகும். அப் இட் லீட்ஸ் டு லைஃப் அண்ட் destruction to life and property. And next one is about the extent. This, what is the extent when a volcano completely stop volcanic activity. தன்னோட அந்த வெடிக்கிற தன்மையே அப்படியே விட்டுடும், அது வெடிக்கவே செய்யாது. கம்ப்ளீட்லி ஸ்டாப் இட்ஸ் வெல்கானிக் ஆக்டிவிட்டி. அப்படி இருந்தால் அந்த வெல்கனோக்கு பேர் எக்ஸ்டென்ட். அழிஞ்சு எக்ஸ்டென்ட்னா என்னதுமா அழிஞ்சு போகிறது. ஸோ எக்ஸ்டென்ட் ஆர் டெட், இறந்து போன வெல்கனோ அப்படின்னு அதை சொல்லுவாங்க. வெல்கனோ அண்டர்ஸ்டுட் சில்ட்ரன், தீஸ் ஆர் த த்ரீ ஸ்டெப். இதோட எக்ஸாம்பிள் என்ன பார்த்தீங்கன்னா டான்சானியா, டான்சானியா அண்ட் கிளிமஞ்சாரோ. இந்த மாதிரி இதில் உள்ளதெல்லாம் திஸ் எக்ஸ்டென்ட் ஆர் டெட் வெல்கனோ. ஸோ வி ஹாவ் சீன் த டைப்ஸ் ஆஃப் வெல்கனோ, ஆக்டிவ் வெல்கனோ, டார்மெண்ட் வெல்கனோ, எக்ஸ்டென்ட். ஆக்டிவ் இஸ் ஆல்வேஸ் இன் அ எரப்ஷன், தென் டோர்மெண்ட் இஸ் இட் டூ நாட் ஷோ எ சைன் ஃபார் மெனி டைம்ஸ் ஃபார் அ லாங் பீரியட் ஆஃப் டைம் அண்ட் சடன்லி ஒன்ஸ் இட் வில் எரப். அண்ட் எக்ஸ்டென்ட் இஸ் fully stopped its activity. So that is about the types of volcano. And not only this, we have other types also. The volcano is also created because of its composition, composition and structure. So idha base panni காம்போசிஷன், அதில் என்னென்ன மினரல்ஸ் அதெல்லாம் இருக்கோ அதை பொறுத்தோ இல்லை அதில் அதோட அமைப்பை பொறுத்தோ என்னாகும் இந்த வெல்கனோஸ் வந்து டைப்ஸ் வந்து இருக்குது. ஸோ ஃபர்ஸ்ட் ஒன் இஸ் த காம்போசிட்,
composite. And next one is the domi. And third one is the shield volcano. First we'll see about the composite volcano. In the composite volcano, innor madriyum koopiduvaanga, that is strata volcano. Illana is a conical ena cone shape la irukuma, adanalae conical volcano nu solluvaanga in the what is that composite volcano. So eppadi idu form aagudhuna, due to slow layers formed because of the many layers of the hardened lava and pumice and volcanic ash. So in the mari volcano eppadi form aagiradna, many layers of நிறைய லேவா தொடர்ந்து லாவா வெளியில் வந்து அது அப்படியே இறுகி ஒரு பாறை மாதிரி ஆகிறதுனாலையும், பியூமஸ்ங்கிறது ஒரு மாவு கல் மாதிரி அடியிலேருந்து பூமிக்கு அடியிலேருந்து வெளியில் வர்றது, அந்த பியூமஸ்னாலையும் இல்லை வால்கானிக், இந்த வால்கனோ எரப்ட் ஆகும்போது ஒரு ஆஷ் ஒரு சாம்பல் வரும். ஸோ அதெல்லாம் சேர்ந்து தான் இந்த கேம்பசிட் வால்கனோவா ஃபார்ம் ஆகுது. ஸோ இதுக்கு இது வந்து ஆக்சுவலி எங்கே, வேர் யூ கேன் ஃபைண்ட் அவுட் திஸ், ஆக்சுவலி இந்த பசிஃபிக் ஓஷன், வி கேன் சீ திஸ் இந்த பசிஃபிக் ஓஷன். எக்ஸாம்பிள் இஸ் அகெய்ன் மவுண்ட் ஃபியூஜி இன் ஜப்பான். திஸ் இஸ் த எக்ஸாம்பிள் ஆஃப் காம்போசிட் வால்கனோ. ஸோ ஹவு இட் இஸ் ஃபார்ம், பிகாஸ் மெனி லேயர்ஸ் ஆஃப் ஹார்டன் லாவா அண்ட் பியூமஸ் அண்ட் வால்கானிக் ஆக்ஷனால் இந்த காம்போசிட் வால்கனோ ஃபார்ம் ஆகும். இட் வில் பி ஃபவுண்ட் இன் த பசிஃபிக் ஓஷன் அண்ட் எக்ஸாம்பிள் இஸ் ஃபியூஜி இன் ஜப்பான். அண்ட் நெக்ஸ்ட் ஒன் இஸ் தி டோமி வால்கனோ. டோமி வால்கனோ ஹவ் இட் இஸ் ஃபார்ம், இட் இஸ் டோமி, இது வந்து லாவா டோமினோ சொல்லுவாங்க, இல்லை வால்கனோ டோமி. இது எப்படி இருக்கும், இஸ் ரஃப்லி சர்க்குலர் மவுண்ட். யூ கேன் சீ ஆல் திஸ் இன் யோர் புக் பிக்சர் இன் யோர் புக் சில்ட்ரன், இஸ் ரஃப்லி சர்க்குலர் மவுண்ட் அண்ட் ஃபார்ம்ட் டியூ டு the ejection of viscous lava from volcano. So id eppadi varuma amma, so viscous lava na pisupisuppu thanmai ulla oru lava. So inda lava vandu வெளியில் வர்றதுனால, வால்கனோலேருந்து வர்றதுனால இந்த டோமி ஃபார்ம் ஆகுறது. அது எப்படி இருக்குமா, சர்க்குலர் மவுண்டன் மாதிரி இப்படி சர்க்குலராக இருக்குமா. ஸோ அது வெளியில் இந்த விஸ்கஸ் லாவா, ரொம்ப பிசுப்பு தன்மையான இந்த லாவா வெளியில் வந்து கூலாகி அதனால் இந்த சர்க்குலர் ஃபார்மாக இது ஃபார்ம் ஆகும். அந்த மாதிரி வர்றது தான் இந்த டோமி வால்கனோ. ஃபார் எக்ஸாம்பிள், இதுக்கு எக்ஸாம்பிள் இஃப் யூ டேக் இட், எக்ஸாம்பிள் இஸ் Paricutin and Mexico. These are the examples of the domi. And the last and final one is the shield volcano. Shield volcano is also formed because of the intense viscous lava. And they pisupisuppu ulla lava nala da iduvum form agiradu. That is, and it is shallow depression with gently sloping sides. How it will be, இது வந்து shallow depression or gentle slope இருக்குமா. So அந்த lava flows in all direction
ஸ்லோப்பிங்காக இருக்கிறதுனால ஸோ அந்த லாவா என்ன பண்ணும், எல்லா சைட்லையும் அப்படியே வழிஞ்சு போகும். ஸோ இந்த லாவா ஃப்ளோஸ் இன் ஆல் டைரக்ஷன். அப்புறம் ஒரு ஷீல்டு மாதிரி கிரியேட் ஆகும், தென் கிரியேட் அ ஷீல்டு. அண்ட் எக்ஸாம்பிள் ஆஃப் திஸ் டைப் ஆஃப் ஷீல்ட் வால்கனோ இஸ் தி மௌனா லோ. மௌனா லோ அண்ட் ஹவாய், ஹவாய், தீஸ் ஆர் த எக்ஸாம்பிள்ஸ் ஆஃப் தி தட் ஷீல்ட் வால்கனோ. I think you should have understood the concept today well. So, go through the topic and your assignment is learn about earthquake and tsunami. Thank you, children.